அங்கே வரவங்களுக்கெல்லாம் வந்து பயப்படாதீங்க, அமைதியாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அங்கே பேசின்னு இருக்கும்போது ஃபவுண்ட்ரியிலேருந்து ஃபவுண்ட்ரி எம்ப்ளாயி ஏற்றின்னு போகிறாங்க அவங்க வண்டியிலேருந்து. அதுக்கப்புறம் லைலாண்ட்லேருந்து லைலாண்ட் அந்த எம்ப்ளாயி அவங்க ஏற்றின்னு போகிறாங்க. பேரில் அதாவது கோரமண்டலேருந்து அவங்களோட எம்ப்ளாயி மட்டும் ஏற்றின்னு போகிறாங்க. மக்களை யாரும் இங்கே கவனிக்கவே இல்லை. அன்றைக்கி வெள்ளத்தில் வந்து முக்கால்வாசி வந்து சென்னையில் இருக்கிற மக்களை வந்து காப்பாற்றுறதே வந்து வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்றுறதே வந்து ஃபிஷர்மேனு தான். அந்த டைமு மட்டும் காப்பாற்றுற டைம் மட்டும் மக்களை வந்து கடவுளாக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிற அதே மக்கள் சென்னையில் இருக்கிற மக்கள் எதுனா சென்னையில் எதனா ஒரு பிரச்சனைனா ஆனால் அவங்களுக்கு வந்து அதை வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, அவங்களும் நம்மள மாதிரி மனுஷன்தான், அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஆதரவு தெரிவிக்கணும்னு ஒரு எண்ணம் வரமாட்டேங்குது. அது ஏன்னு தெரியல. இங்கேருந்து தான் சென்னையே ஆரம்பிக்குது. ஆனால் ஆரம்பிக்கிற சென்னை வந்து அழிஞ்சு போயின்னு இருக்குது. அதை காப்பாற்றுறதுக்கு யாருமே கிடையாது.